கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஆளை பார்த்து இடம் போடாதீங்க. அல்லேலூயா. நான் ஒரு முறை என்ன பண்ணேன், ஒரு கரடி வந்துச்சு. ஒரு ஆமே அல்லேலூயா. ஒரு முறை கரடி வந்துச்சு, ஒரு முறை சிங்கம் வந்துச்சு. என் ஆட்டை என்ன பண்ணுச்சு, கவ்விடுச்சு. நான் அதை தொடர்ந்து பிடிச்சி அது வாயிலிருந்து என்ன பண்ணேன், ஆமே அல்லேலூயா. அவன் சிறியவனாயிருக்கலாம், அவன் சிறியவனாயிருக்கலாம். பிசிக்கலி ஃபிட்னஸ் ஆண்டவருக்கு அவனுடைய பார்வைக்கு உகந்தது அல்ல. அல்லேலூயா. நீ சின்ன ஆளா இருக்கலாம், நீ திறமை வாய்ந்ததா இருக்கலாம், நீ இல்லாம இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன் உள்ளத்தில் இருக்கிற இயேசுவின் நாமத்தை எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டோ அவர்களுக்கு